காடுகளின் இதயத்தில் மரகத விதானத்தின் கீழே நரி மற்றும் பறவைகள் கூடின. அவற்றின் குரல்கள் இயற்கையின் பாடலின் சிம்பொனி. நரி தன் ருசெட்கோட்டுடன் பளபளப்பான ஒளியில் பளபளத்தது. காடுகளுக்குள் மறைந்திருக்கும் இரகசியங்கள், பழங்கால மரங்களின் கிசுகிசுக்கள் மற்றும் நிழல்களின் நடனம் பற்றி பேசுகிறது. இதற்கிடையில் பறவைகள் அவற்றின் வண்ணமயமான இறகுகள் மற்றும் மெல்லிசை சினுங்கல்களுடன் மேலே உள்ள முடிவில்லாத விரிவாக்கத்தின் கதைகளை பகிர்ந்து கொண்டன. அங்கு நீளமான வானம் அடிவானத்தை சந்தித்தது. அவர்கள் பறக்கும் சுதந்திரம் மற்றும் காற்றின் கையால் வரையப்பட்ட மேகங்களின் எப்போதும் மாறும் கேன்வாஸ் பற்றி பேசினர். ஒன்றாக அவர்கள் ஒரு நல்லிணக்க கதையை நெய்தனர். அங்கு காடும் வானமும் காலத்தால் அழியாத அழகு நடனத்தில் தழுவியது. நரியின் தந்திரமான ஞானம் காடுகளின் உயிரினங்களை வழிநடத்தியது. அதே நேரத்தில் பறவைகளின் அழகான விமானங்கள் அவற்றின் துடிப்பான சாயல்களால் வானத்தை வரைந்தன. பகல் சாயங்காலமாக மாறியதும், நட்சத்திரங்கள் தலைக்கு மேல் மின்னத் தொடங்கியதும், நரியும் பறவைகளும் தங்களின் பந்தம் அந்தந்த மண்டலங்களின் எல்லைகளை கடந்தது என்பதை அறிந்து ஒருவருக்கொருவர் விடை பெற்றனர். ஏனெனில் இயற்கையின் திரையில் அவை பிரபஞ்சத்தின் பிரம்மாண்ட வடிவமைப்பில் பின்னி பிணைந்த நூல்களாகவே இருந்தன. மின்னத் தொடங்கியதும் நரியும் பறவைகளும் தங்களின் பந்தம் அந்தந்த மண்டலங்களின் எல்லைகளை கடந்தது என்பதை அறிந்து ஒருவருக்கொருவர் விடை பெற்றனர். ஏனெனில் இயற்கையின் திரையில் அவை பிரபஞ்சத்தின் பிரம்மாண்ட வடிவமைப்பில் பின்னி பிணைந்த நூல்களாகவே இருந்தன.